அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய ராமாயண காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3 அயோத்தி பருவம், காலம் 8 பரதன் காலம். குற்றம் இல்லாத உள்ளம் கொண்ட பரதனின் சினம் கைகேயின் கனவு அனைத்தையும் குலைத்து அழித்தல். பாடல் எண் 896. குற்றமில்லா மகனவனின் கோபம் அவள் திரள் கனவை முற்றிலுமாய் குலைத்தழித்து மூழ்க வைத்தே முறைத்ததுவே. பெற்றுவிட்டேன் வெற்றி என பேரின்பம் நிறைத்தவளோ அற்ற நீரின் நதியானாள் ஆசை நதி வறண்டதுவே. இதுவே 896வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குற்றமில்லா மகனவனின் கோபம் அவள் திரள் கனவை என்ற முதல் வரிக்கான விளக்கம், உள்ளத்தால் எந்த விதமான குற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடிய நல்ல மகனாகிய அந்த பரதனுடைய கோபமானது கைகேயின் உள்ளத்திலே அவள் திரட்டி வைத்திருந்த ஆசை கனவுகள் யாவற்றையும் முற்றிலுமாய் குலைத்தழித்து மூழ்க வைத்தே முறைத்ததுவே. அனைத்து கனவுகளையும் முழுவதுமாக குலைத்து அழித்து அந்த கனவுகள் யாவையும் அவளுடைய உள்ளத்துள் மூழ்க வைத்து அவளை பார்த்து இப்படியெல்லாமா பேராசைப்படுவது என்று கேட்பது போல் அவளை பார்த்து முறைக்கவும் செய்தது. பெற்றுவிட்டேன் வெற்றி என பேரின்பம் நிறைத்தவளோ தயரத மன்னனிடம் வரங்களை வாங்குவதில் வெற்றி பெற்று ராமனையும் வனத்துக்கு துரத்திவிட்டு விரைவாகவே பரதனுக்கு பட்டத்தையும் சூட்டிவிடலாம் என்று எண்ணி தான் ஆசைப்பட்டபடியே அனைத்திலும் வெற்றி பெற்று விட்டேன் என்று உள்ளத்திலே பேரின்பம் தாங்கி பேரின்பத்தை நிறைத்து வைத்திருந்தவளாகிய அந்த கைகேயி பரதனுடைய சினம் மிகுந்த வார்த்தைகளை கேட்டதும் அற்ற நீரின் நதியானாள் ஆசை நதி வறண்டதுவே. ஒரு நதியிலே நீரற்று போய் அந்த நதியானது வறண்டு கிடப்பதை போலவே கைகேயியாகிய அவள் கொண்டிருந்த ஆசை நதி என்கிற அவளுடைய கனவுகள் யாவும் முற்றிலுமாக வறண்டு இல்லாமல் காணாமல் போனது. இதுவே 896வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 897வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய ராமாயண காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.